நாளை தாவேகா மாநாடு, 100 அடி கொடிக்கம்பம், 600 LED திரைகள், செல்போன் டவர், அரசர்கள் தலைவர்கள் கட் அவுட், அதகலப்படுத்தும் விக்கிரவண்டி வி சாலை. விக்கிரவாண்டியை அடுத்த வி சாலையில் நாளை நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற உள்ள நிலையில் மாநாடு திடல் அதகலப்பட்டு வருகிறது. மாநாடு திடல் முழுவதும் ஹைட் சிட்டியாக மாறியுள்ளது. அந்த பகுதி பொதுமக்கள் சாறை சாறையாக வந்து மாநாடு திடலை கண்டு ரசித்து வருகின்றனர். மாநாட்டை ஒட்டி அந்த பகுதிகளில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் மாநாடு நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் மாநாட்டிற்கு இளைஞர்கள், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், கட்சி தொண்டர்கள் என 2 லட்சம் பேர் வர இருக்கிறார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசார் செய்து வருகின்றனர். இந்த மாநாட்டின் கட்சியின் தலைவர் விஜய் 100 அடி உயர கம்பத்தில் கட்சி கொடியை ரிமோட் மூலம் ஏற்றி வைக்க உள்ளார். அதற்காக வெள்ளிக்கிழமை பகல் 12:30 மணி அளவில் மாநாடு முகப்பில் விழுப்புரத்தை சேர்ந்த மணி என்பவருக்கு சொந்தமான இடம் 225 சதுர அடியை 5 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்து அதில் 100 அடி உயர கொடிக்கம்பம் ஒன்று நடப்பட்டது. தாவேகா மாநாட்டு மேடையில் நடுவே அமைக்கப்பட்டுள்ள ராம்பில் நடந்து வந்து கட்சி கொடியை நடிகர் விஜய் ரிமோட் மூலம் ஏற்றி வைக்க உள்ளார். மாநாடு நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் அப்டேட் செய்யும் வகையில் மாநாட்டில் மேடைக்கு அருகே இணையதள வசதிக்காக தனியார் கம்பெனியின் செல்போன் டவர் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. மாநாடு ஏற்பாட்டின் இறுதிக்கட்ட பணிகளுக்காக மாற்றுத்திறனாளிகள் அமர இடம் ஒன்று ஒதுக்கி செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடு நிகழ்வுகளை பார்வையாளர்கள் பார்க்கும் வகையில் 600 பெரிய LED ஸ்கிரீன் திரைகள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டும் வருகிறது. அதுபோல தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக தமிழர் வரலாற்று தலைவர்கள் சேர, சோழ, பாண்டியர், மன்னனை உள்ளிட்ட பல்வேறு கட்டமைப்புகள் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் விடுதலை போராட்ட வீரர்களான வீரன் அழகு முத்துக்கோன், வேலு நாச்சியார், பெரும்பிடுகு முத்தையார், சுந்தரலிங்கம், வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன், தீரன் சின்னமலை, புலித்தேவார், மருது சகோதரர்கள் மற்றும் ஒண்டி வீரன் ஆகிய 10 தமிழக வரலாற்று வீரர்களின் படங்கள் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பெரியார், காமராஜர், அம்பேத்கர் மற்றும் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் கட்டவுட்டுகளும் வைக்கப்பட்டுள்ளது. இதுவரை பல அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்திய நிலையில் அந்தந்த கட்சி தலைவர்கள் கட்டவுட்டுகள் மட்டுமே, புகைப்படங்கள் மட்டுமே இடம்பெற்று வந்த நிலையில் முதன்முறையாக விஜய் தனது மாநாட்டில் தமிழ்நாடு மற்றும் தமிழர்களின் மூதாதையர்களான அரசியல் மற்றும் தமிழர்களின் வளர்ச்சிக்கு வித்திட்ட தலைவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் என பலரையும் நினைவு கூர்ந்து கட்டவுட் வைத்துள்ளது பெருமையை தந்துள்ளது.